ஒரு 15 நிமிஷம் டிலேயில் 8:15க்கு கேஎஸ்ஆர் பெங்களூர் வந்து சேர்ந்தாச்சுங்க. பின்னாடி நம்மளோட ரெகுலர் ஹோட்டலில் போய் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டிங்க அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஞாபகம் இருக்கா லால்பாக் வீடியோவில் தான் சாப்பிட்ருப்போம். ஹரே கிருஷ்ணா நல்லாயிருக்கும். இன்றைக்கும் அதே டேஸ்ட் இருக்குன்னு நம்புவோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதே நம்ம பெங்களூர் மெயிலில் வந்துருந்தா 4-4:30 இங்கே வந்து சேர்ந்துருக்கலாம். அதே நம்ம வந்து யஷ்வந்த்பூர் வண்டி பிடிச்சிருந்தா 6 மணிக்கெலாம் பெங்களூர் வந்துருக்கலாம். இப்போ நம்ம 8 மணிக்கு தான் பெங்களூர் வர முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட என்ன நைட்டு 11க்கு ஆரம்பித்தா 9 மணி நேரம் ட்ராவல். பெங்களூருக்கு ரொம்ப அதிகம் தான். பட் சீட்டு கிடச்சி ஜாலியாக வரணுன்னா எப்படி வரலாம். நான் எப்படி வந்தாலும் சீக்கிரம் வந்தால் போதும்பா அப்படின்னா நீங்கள் பெங்களூர் மேலே ஏறிக்கலாம்.